ஸோ இப்போ வந்து ஹார்ட் பீட் சீசன் 3 வந்து லான்ச் ஆயிருக்கு. ஐ திங்க் இந்த லான்ச்சுக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ யார் பண்ண போகிறாங்க, எப்படி இருக்க போகுது, திருப்பி அந்த க்ரூ மீட் பண்ணுவோம், இந்த மாதிரி நிறையா இருந்தது. அண்ட் இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு விதமான ரெஸ்பான்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹவு இஸ் இட் சோ ஃபார்? எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பாசிட்டிவாக வந்துட்டுருக்கேன். எனக்கு நான் பியர்டு ஒரு சேஞ்ச் பண்ணிவிட்டு அர்ஜுனோட கேரக்டருக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பியர்டு சேஞ்ச். யூ கோயிங் பேக் டு தி காலேஜ் அண்ட் ஆல். கரெக்ட். ஸோ தீபக் சார் சொன்னார், அது வரைக்கும் எந்த போஸ்ட் எதுவும் போட வேணாம், அந்த ஹைப் இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் மாதிரி தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தென் வென் த பிக்சர்ஸ் அண்ட் ஆல் கேம் அவுட், அதுக்குன்னு வந்த அந்த ரிசீவ் பண்ண இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி தான் இருந்துச்சு. இது நடுவில் இது அர்ஜுனே இல்லைன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க, வேறு யாரையோ போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே ஓகே நான் தான் பண்ணியிருக்கேன் தெரிஞ்சது எல்லாமே நல்லா ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ எபிசோட்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணுறேன். ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஃபார் தட். நைஸ்.